பிரைஸ் தி லார்ட் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கும் நம்ம நினச்சிட்டு இருக்கலாம், ஐயோ எனக்கு ஆசீர்வாதமாக இல்லையே, என்னோடய வாழ்க்கையில் நிறைய ஆசீர்வாதங்கள் குறைவாக இருக்கே, கொஞ்சம் காலத்துக்கு ஆசீர்வாதம் மாதிரி இருக்குது, அப்புறமா ஆசீர்வாதம் இல்லாமல் போகுதே அப்படின்னு கவலைப்பட்டுட்டு இருந்தோன்னா ஃப்ரெண்ட்ஸ், ஏசப்பா நம்மளுக்கு கொடுக்குற வாக்கு தத்தத்தை பாருங்கள். லேவியராகமம் 26:5, திராட்சை பழம் பறிக்கும் காலம் வரைக்கும் போரடிப்பு காலம் இருக்கும், விதைப்பு காலம் வரைக்கும் திராட்சை பழம் பறிக்கும் காலம் இருக்கும், நீங்கள் உங்கள் அப்பத்தை திருப்தியாக சாப்பிட்டு உங்கள் தேசத்தில் சுகமாய் குடியிருப்பீர்கள். ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், ஆண்டவர் நம்மளை ஆசீர்வதிக்கும் போது அவளுக்கு இந்த திராட்சை பழம் பறிக்கிற வரைக்கும் போரடிச்சுட்டே இருப்பீங்க. அப்புறம் நீங்கள் விதைக்கிற காலம் போகிற வரைக்கும் உங்களுக்கு திராட்சை பழம் இருந்துக்கிட்டே இருக்கும். எந்த நாளும் எந்த விதமான குறைவும் உங்களுக்கு நான் வைக்க மாட்டேன், உங்களை நான் திருப்தியாக நடத்துவேன், நீங்கள் திருப்தியாக சாப்பிட்டு சுகமாக குடியிருப்பீங்க அப்படின்னு ஏசப்பா சொல்லி இந்த வாக்குத்தத்தத்தை நம்ம சொல்லி ஏசப்பா கிட்ட ப்ரேயர் பண்ணி இதை நம்ம சுதந்திரித்து கொள்வோம் ஃப்ரெண்ட்ஸ்.